ரெட்மி மொபைலில் இருக்கக்கூடிய சவுண்ட் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நல்லா தான் பார்த்தீங்கன்னா சவுண்ட் கேட்டுட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் ரொம்ப லோவாக இருக்கும். நம்ம வால்யூம்லாம் ஃபுல்லாக வச்சு பார்ப்போம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக சவுண்ட் கேட்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. ரெட்மி மொபைலில் செட்டிங்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா ஆப்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மேனேஜ் ஆப்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லிஸ்ட் அவுட் ஆகும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா சைடில் 3 டாட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா கீழே ரீசெட் ஆப்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப் ப்ரிஃபரன்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ரீசெட் பண்ணி முடிச்சுட்டு ஜஸ்ட்டு உங்களோட பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ரீபூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. கிளிக் பண்ணி ரீபூட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரீபூட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்க்குறப்ப உங்களோட மொபைல் ஃபோனில் சவுண்டு லோவாக முன்னாடி கேட்டுட்டு இருந்திருக்கும். பட் இதை நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் நல்லா கேட்க ஸ்டார்ட் ஆகிடும். பட் இதை நீங்கள் பண்ணியுமே உங்களுக்கு சவுண்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்களோட ரெட்மி மொபைலை ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணி பாருங்கள். ஃபேக்ட்ரி ரீசெட் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் ரீசெட் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அங்கே ஃபேக்ட்ரி ரீசெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இப்போ நான் ரீசெட் அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ரீசெட் அப்படின்னு ஷோ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி எரேஸ் ஆல் டேட்டா கொடுத்துட்டிங்கன்னா ஃபேக்ட்ரி ரீசெட் ஆகிடும். ஃபேக்ட்ரி ரீசெட் ஆகிறப்போ உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவுமே கம்ப்ளீட்டாக எரேஸ் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா டேட்டா எல்லாமே காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீசெட் பண்ணி பாருங்கள். இப்படி ரீசெட் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு சவுண்டு ரொம்ப லோவாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்பீக்கரில் தான் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட மொபைல் சர்வீஸ் சென்டருக்கு தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்திருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஆப் ப்ரிஃபரன்ஸை ரீசெட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதை பண்ணதுமே உங்களுக்கு மேக்ஸிமம் சால்வ் ஆகிடும். அப்படி அது ஒர்க் ஆகலை அப்படின்னா ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணி பாருங்கள். அதையும் பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ரெட்மி மொபைலில் சவுண்ட் ரொம்ப லோவாக கேட்கக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன்.